இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பூவை பத்தி தான். இந்த பூ மேபி உங்களுக்கு தெரிஞ்ச பூவா இருக்கலாம், நீங்க போற வர வழியில் நிறைய பார்த்திருக்கலாம், இல்ல உங்க வீட்டு தோட்டத்திலேயே கூட இந்த பூ இருக்கலாம். ஆனா இந்த பூவோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையில இதுக்கா இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டிப்பா ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்படி ஒரு பூவை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சங்கு பூ தான். இதோட கலரை பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ட்டு. இந்த சங்கு பூவோட பெனிஃபிட்ஸ் என்ன தெரியுங்களா? இது வந்து ஒரு நேச்சுரல் கூலிங் ஏஜென்ட், உங்களோட ஸ்கின்னுக்கு நேச்சுரல் ஆன்டி ஆக்சிடென்டா ஒர்க் ஆகும். அதோடு இல்லாம ஆக்னி, பிளமிஷஸ், ஸ்கின் ரிலேட்டடான ப்ராப்ளம்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய ஒரு பூ. இந்த பூவை பத்தி நம்ம வந்து இது ஒரு நல்ல அழகான கலரை பத்தி மட்டும்தான் தெரியும். நீங்க ஹெர்பல் ஹேர் டை கலரிங் யூஸ் பண்றீங்க, ஹென்னா அவுரி எல்லாம் வச்சு ட்ரை பண்றீங்கன்னா அதோட கொஞ்சம் சங்கு பூவையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிக்மெண்ட் சூப்பரா ஆகும். ஸ்கின்னுக்கான ஆன்டி இன்ஃபிளமேட்டரி, அதாவது ஸ்கின்ல ஏதாவது பருக்களால வீக்கம், அந்த மாதிரி வீக்கம் இருக்குன்னா அதை குறைக்கும். ஸ்கின்னுக்கு நல்ல கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஸ்கின் கலரை இம்ப்ரூவ் பண்ணும். ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட், உங்க ஸ்கின்னுக்கு நேச்சுரலா ஆன்டி ஆக்சிடென்ட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் பேக், நீங்க எந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலும் இந்த பூக்களை ட்ரை பண்ணி அதோட நீங்க கலந்துக்கலாம். இன்னும் வந்து சோப்புல வந்து ஆர்டிபிஷியல் கலரிங் போடுறதுக்கு பதில் இந்த சங்குப்பூவோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்தா உங்களுக்கு சூப்பர் ப்ளூ கலர் கிடைக்கும். பிளெண்ட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் லாவெண்டர் கலர் கிடைக்கும். ஆர்டிபிஷியல் கலர்ஸ் பத்தி நீங்க இதை கலரிங் ஏஜென்ட்டா யூஸ் பண்ணலாம். அவ்வளவு ஒரு அருமையான சங்குப்பூ. உங்களுக்கு மருத்துவ குணங்களும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதையே நீங்க வந்து டீ டிகாஷன் மாதிரி நீங்க எசன்ஸ் எடுத்து உள்ளுக்கு குடிச்சீங்கன்னா வெளியில நம்ம போடுற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உள்ளேயும் கொடுக்கலாம். இவ்வளவு அருமையான சங்குப்பூ உங்க வீட்டுல இருக்குன்னா இன்னைக்கே பயன்படுத்த ஆரம்பிங்க. தேங்க்யூ.